ஆர்க்கிமிடிஸ் ஸ்பைரல்னா என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருந்தோம். சாதாரண எக்ஸ்பெரிமெண்ட் கிடையாது, உயிரை பணைய வச்சு பண்ண எக்ஸ்பெரிமெண்ட். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஸோ தட் இந்த வீடியோ இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் ஆர்க்கிமிடிஸ் ஸ்பைரலோட அப்ளிகேஷன்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்பைரல்ஸ் ஆர்க்கிமிடிஸ் கண்டுபிடிக்கிறப்போ அதுக்குன்னு பெருசாக எந்த அப்ளிகேஷன்ஸும் கிடையாது. ஆனால் காலப்போக்கில் இது நிறைய இடத்துல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமான ஒன்று கிராமஃபோன். இந்த கிராமஃபோன்னா என்னென்னு இந்த ஜென்ரேஷனில் பாதி பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த கிராமஃபோனை பயன்படுத்தி தான் அந்த காலத்தில் மக்கள் பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எப்படி சிடி டிவிடிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி மியூசிக் ரெக்கார்ட் பண்ணிருக்கோமோ அதே மாதிரி அந்த காலத்தில் வினைல் ரெக்கார்ட்ஸ் யூஸ் பண்ணி மியூசிக் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படா அந்த காலத்திலே மியூசிக்லாம் ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குமே. ரொம்ப சிம்பிள். சவுண்டுங்கிறது வைப்ரேஷன் ஆஃப் ஏர் மாலிக்யூல்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு சாங்கை ரெக்கார்ட் பண்ணோம்னா அந்த சாங்கோட வைப்ரேஷன்ஸ் எந்த பேட்டர்னில் இருக்குங்கிறத மேனுவலாக இந்த மாதிரி வினைல் ரெக்கார்டில் பதிப்பாங்க. அண்ட் அவங்க மியூசிக்கை பதிக்கிறப்போ டிஸ்கோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கண்டினியூஸாக இந்த மாதிரி ஆர்க்கிமிடியன் ஸ்பைரல் ஷேப்பில் பதிப்பாங்க. இந்த வினைல் ரெக்கார்டு உங்கள் கையில் கிடச்சானா எடுத்து பாருங்கள். இந்த ஆர்க்கிமிடியஸ் ஸ்பைரல் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். டெக்னாலஜி வளர வளர இந்த ஆர்க்கிமிடியஸ் ஸ்பைரலோட பயன்பாடுகளும் அதிகமாச்சு. அதில் முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏசி. இந்த ஏசிங்கிறது நம்ம வீட்டை கூலாக்குது அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வீட்டில் உள்ள ஹீட் எடுத்து வெளியே அனுப்புது அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அதாவது பஸ்ஸில் ஒரு ஆளை ஒரு இடத்துல பிக்கப் பண்ணி இன்னொரு இடத்துல ட்ராப் பண்ணுற மாதிரி தான் நம்ம ரூமுக்கு உள்ளே இருக்க ஹீட்டை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வெளியே ட்ராப் பண்ணுறது தான் ஏசியோட வேலை. இந்த வேலையை மெயினாக பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏசிக்கு உள்ள இருக்க ரெஃப்ரிஜரன்ட்ஸ். இந்த பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு சில சயின்ஸ் தான் இந்த ஏசியில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சயின்ஸ் என்னன்னா, ஒரு பொருள் லிக்யூட்ல இருந்து கேஸா மாறுறதுக்கு ஹீட்டை அப்சார்ப் பண்ணணும், அதுவே கேஸ்ல இருந்து லிக்யூடா மாறுறப்போ ஹீட்டை ரிலீஸ் பண்ணும். இந்த சிம்பிள் சயின்ஸை தான் ஏசியில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏசியில் யூஸ் பண்ணுற ரெஃப்ரிஜரண்ட் ரொம்ப ஈஸியாக லிக்யூட் டு கேஸ், கேஸ் டு லிக்யூட் ஸ்டேட்டில் மாறுற மாதிரி கெமிக்கல்ஸ் சூஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக வர ஏசிஸில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ குளோரோ ஃப்ளோரோ கார்பன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதோட பாயிலிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா -40 டிகிரி சென்டிகிரேட். அதாவது -40 டிகிரி சென்டிகிரேட்ல இது கொதிச்சு ஆவியாயிடும். ஃபர்ஸ்ட் நம்ம ஏசி ஆன் பண்ணுறப்போ இந்த ஏசி ரூமில் உள்ள சூடான காற்றை உள்ளே இழுத்துட்டு இந்த காயில் மேலே ப்ளோ பண்ணும். இந்த காயிலுக்கு உள்ள லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். இப்போ இந்த சூடான காற்றுல உள்ள வெப்பத்தை காயிலுக்கு உள்ள லிக்விட் அப்சார்ப் பண்ணிட்டு கோல்டான காற்றை நமக்கு வெளியே கொடுக்கும். இந்த லிக்விடோட பாயிலிங் பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கனால காற்றுல இருக்க வெப்பத்தை அப்சார்ப் பண்ணிட்டு இந்த லிக்விட் கொதிச்சு ஆவியாயிடும், அதாவது கேஸ் ஆகிடும். இந்த ரெஃப்ரிஜரண்ட் அப்சார்ப் பண்ண ஹீட்டை நம்ம வீட்டுக்கு வெளியே இப்போ தள்ளி ஆகணும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கேஸ் லிக்விடாக கன்வெர்ட் ஆகிறப்போ ஹீட்டு வெளியாகும். இந்த ஹீட்டை ஒரு ஃபேனை வச்சு வீட்டுக்கு வெளியே தள்ளி விட்டுறலாம். ஆனால் இப்போ நமக்கு இருக்க ப்ராப்ளம் என்னன்னா, இந்த கேஸோட டெம்பரேச்சர் அவுட் சைடில் உள்ள அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சரை விட அதிகமாக இருந்தால் தான் கேஸ்ல இருந்து லிக்விடாக மாற முடியும். ஆனால் இந்த கேஸோட டெம்பரேச்சர் இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த கேஸோட டெம்பரேச்சரை நம்ம எப்படியாவது அதிகப்படுத்தி ஆகணும். அதுக்காகத்தான் ஏசியில் ஒரு கம்ப்ரஸரை யூஸ் பண்ணிட்டு கேஸோட டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷரை வந்து அதிகப்படுத்துவோம். இப்போ இந்த கம்ப்ரஸ் ஆன காற்றோட டெம்பரேச்சரை பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியரோட டெம்பரேச்சரோட ஜாஸ்தியாக இருக்கும். அதனால ஈஸியாக கண்டென்ஸ் ஆகிடும், அதாவது திரவமாக மாறிடும். இப்படி கண்டென்ஸ் ஆகுறப்போ ஹீட் ரிலீஸ் ஆகும். அந்த ஹீட்டை ஒரு ஃபேனை பயன்படுத்தி வீட்டுக்கு வெளியே தள்ளி விட்டுறலாம். இப்போ லிக்யூடாக மாறின இந்த ரெஃப்ரிஜரண்ட் மறுபடியும் வீட்டுக்கு உள்ளே இருக்க இன்லெட் செக்ஷனுக்கு போயிடும். அப்புறம் இந்த லிக்யூட் டு கேஸ், கேஸ் டு லிக்யூட் சைக்கிள் தான் கண்டினியூஸாக நடந்து வீட்டுக்கு உள்ளே இருக்க ஹீட்டை வீட்டுக்கு வெளியே தள்ளும். இந்த மொத்த சிஸ்டமும் கம்ப்ளீட்டாக என்க்ளோஸ்டாக இருக்கும். இந்த சேம் மெத்தடை தான் நம்ம ஃப்ரிட்ஜ்லையும் சரி, காரில் உள்ள ரேடியேட்டர்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இந்த ஆர்க்கிமிடிஸ் ஸ்பைரலை எந்த இடத்துல நம்ம ஏசியில் யூஸ் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஏசியில் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸரில் ஏகப்பட்ட டைப் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்க்ரால் கம்ப்ரஸர். இந்த ஸ்க்ரால் கம்ப்ரஸருக்குள்ள 2 ஆர்க்கிமிடியன் ஸ்பைரல் இருக்கும். அதில் ஒன்று ஃபிக்ஸ்டாக இருக்கும், இன்னொன்று ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ கேஸாக மாறின ரெஃப்ரிஜரண்ட்டோட டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அந்த கேஸை ரொட்டேட் ஆகிட்டு இருக்க இந்த ஸ்பைரல்ஸ்குள்ளே அனுப்புவோம். இந்த ஸ்பைரல்ஸ் ரொட்டேட் ஆகும்போது நம்ம உள்ளே அனுப்பின கேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சென்டர் நோக்கி போகும். அப்போ இந்த கேஸ் நல்லா கம்ப்ரஸ் ஆகுறதுனால கேஸோட டெம்பரேச்சர் அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சரை விட ஜாஸ்தி ஆகிடும். இந்த ஆர்க்கிமிடியன் ஸ்பைரலுக்கு ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. லிக்விட் அண்ட் கேஸ் கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஒரு பேஷண்ட் கிட்ட வந்து இந்த ஆர்க்கிமிடியன் ஸ்பைரல் வரைய வச்சு அதுலேருந்து ஒரு டேட்டா வச்சுட்டு அவருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி ஃபுட் மைக்ரோபயாலஜியில் பாக்டீரியல் கான்சன்ட்ரேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இந்த ஆர்க்கிமிடியன் ஸ்பைரலை உங்களோட தினசரி வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா அது இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ரெகுலராக பண்ணுற வீடியோக்களை தாண்டி ஃபேஸ்புக்கில் மட்டும் சின்ன ஃபேக்ட்ஸ் அண்ட் வீடியோக்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோக்கள் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்ட லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்ஸ்.